கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இதை காண்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துதலை சொல்லுகிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே இப்படிப்பட்ட இடங்களெல்லாம் வந்து பார்ப்பதற்கு இந்த ஆண்டு பரிசுத்த ஆவியானவர் என் வாழ்க்கையில், என் குடும்ப வாழ்க்கையில் கொடுத்த இந்த சந்தர்ப்பத்திற்காய் ஸ்தோத்திரம். எப்படி சொல்கிறேன்னா, இப்படிப்பட்ட இடங்கள்லாம் மறைந்து கிடக்கிறது. நாங்கள் இப்படிப்பட்ட இடங்கள்லாம் வந்து சுற்றி பார்ப்போம்னு கனவு கூட காணலை. ஆனாலும் கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து தாமே நம்முடைய வலகரத்தினால் எங்களை தாங்கி இந்த லண்டன் தேசத்தில் கொண்டு வந்து இந்த சிங்காரமான தேசத்தை சுற்றி பார்ப்பதற்கு, அந்த தேசத்தில் கால் வைப்பதற்கு என் இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே எங்களுக்கு உதவி செய்திருக்கிறார். இஸ்ரவேல் மக்களிடத்தில் வாக்கு கொடுத்தார். இந்த சிங்காரமான தேசத்தை நான் முன்னவே போய் பார்த்து வைத்து உங்களை அழைத்து செல்வேன் என்று இஸ்ரவேல் மக்களுக்கு சொன்ன அந்த எசேக்கியேல் 20:6 படி